இது ஸ்விஃப்ட் டீசல் வண்டி. இந்த வண்டியில் கஸ்டமரோட கம்ப்ளைண்ட் வந்து ஏசி சில்னஸ் வரலன்னு சொல்லியிருக்காரு. செக் பண்ணி பார்ப்போம். ப்ளோயருடைய த்ரோ இருக்குது, ஆனால் சில்னஸ் சுத்தமாக இல்லை. சரி, ஏசி கம்ப்ரஸர் ஆன் ஆகுதா அப்படிங்கிறத பார்த்துலாம். ஏசி கம்ப்ரஸர் ஆனில் தான் இருக்குது. தம்பி ஏசி ஆன் பண்ணுங்க. இப்போ ஏசி ஆன் ஆகிருக்கு, ஆனால் ப்ரெஷர் வந்து பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்பே ஆகலை. சரி, இங்கே நம்ம ஸ்கேன் டூலில் செக் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஏசி ஆனில் தான் இருக்குது. 11.68 பார் தான் இருக்குது. 2000 ஆர்பிஎம் கொடுங்க. ஒரு 2000 ஆர்பிஎம் நான் என்ஜினை ரவ் பண்ணியிருக்கேன். இங்கே ஆக்சிலேட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஆனாலுமே உங்களுக்கு ரெஃப்ரிஜரேட் ப்ரெஷர் வந்து 11.68 பாருக்கு மேலே போகவே இல்லை. ஸோ கம்ப்ரஸர் ஒர்க் ஆகிட்டுருக்கு, ஆனால் ப்ரெஷர் சுத்தமாக டெவலப்பே ஆகலை. ஸோ இந்த வண்டியோட கம்ப்ரஸரோட வால்வை தான் நம்ம மாற்ற போகிறோம். இப்போ இந்த கம்ப்ரஸர் நம்ம டிஸ்மேண்டில் பண்ணிட்டோம். எதுக்காகனா இந்த வால்வை நம்ம ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். இந்த வால்வு இங்கே தான் இந்த இடத்துல போய் வரும். ஸோ இதை தான் டிஸ்மேண்டில் பண்ணி வச்சுருக்கோம். இந்த வால்வு சரியாக ஆப்ரேட் பண்ணாதனால தான் உங்களுக்கு இந்த கம்ப்ரஸர் வந்து பம்பிங் கிடைக்கல.